ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் சமையல் உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ பார்க்க போகிறோன்னா, என் அம்மா வீட்டோடைய ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் தாங்க பார்க்க போகிறோம். எவ்வளோ குட்டி ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் காய்கறிகள்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சா இடமும் மிச்சமாகும், அதே மாதிரி காய்கறிலாம் கெட்டு போகாமல் இருக்குங்கிறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் தான் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரிட்ஜோட கவர் செட்டு நான் ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ஒரு ஆஃபர் டைமில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதுலேயே பார்த்திங்கன்னா உள்ளே போடுற மேட்டு இது எல்லாமே செட்டாக வந்துருங்க. 219 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேங்க. ஆஃபர் டைமுங்கிறதுனால ரொம்ப கம்மியாகவே கிடச்சிது. ஃப்ரிட்ஜ் கலர் ஆஷ் கலர், சில்வர் கலர் இந்த மாதிரி டைப்பில் இருக்குங்க. அதுக்கு இந்த மாதிரி ப்ளூ பிளாக்கும் கலந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு எடுப்பாக தெரியுங்க கலர். அதனால் நான் இந்த கலர் சூஸ் பண்ணியிருந்தேன். நல்லா டார்க்காக போடணும் அப்படிங்கிறதுக்காக. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க குவாலிட்டியும். அதே அந்த ஷீட்டும் பிளாக்கு ப்ளூ அந்த மாதிரி 2 கலர் வந்த மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அம்மா வீட்டு ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி காய்கறிகள்லாம் எப்படி வைக்கலாங்கிறக்கான டிப்ஸ் பார்த்துடலாங்க. நம்ம இந்த மாதிரியே காய்கறிலாம் வாங்கிட்டு கவரில் போட்டு வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டும் போயிடுங்க. இடமும் பார்த்திங்கன்னா அதிகமாக பிடிக்கும். பார்க்கவும் ரொம்ப கசகசப்பாக ஒரு நீட்டாக இல்லாத மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி வெஜிடபிள் பேக்கும் ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. இதுவும் நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினதாங்க. 12 பீஸ் இருக்கும். இல்லை உங்களுக்கு வேண்டான்னா 6 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி பேக்கில் போட்டு வச்சோம் அப்படின்னாலும் நல்ல காத்தோட்டமாக இருக்கிறதுனால காய்கறிகள் கெடாமல் இருக்கும். இப்போ மல்லித்தலையில் பார்த்திங்கன்னா நீங்கள் கவரில் போட்டு அப்படியே வச்சிங்க அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் கூட தாங்காதுங்க. சீக்கிரமே அழுகி போயிடும். அதே மாதிரி தாங்க பச்சை மிளகாயும் நீங்கள் அப்படியே வைக்கக்கூடாது. அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு தாங்க வைக்கணும். கவரில் வைக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக எல்லாமே க்ளீன் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எல்லா பாக்ஸ்லையும் இந்த மாதிரி கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பேக்கெட்டு 45 ரூபாய் தாங்க வரும். 100 பீஸ் பக்கம் இருக்கும். தேங்காய் துருவி போட்டு வச்சுருக்கேங்க. அதே மாதிரி பச்சை மிளகாயெல்லாம் இந்த மாதிரி காம்பு கிள்ளிட்டு வைக்கணும். அதே மாதிரி பீட்ரூட்டெல்லாம் 2 சைடும் அந்த முனையை கட் பண்ணிவிட்டு வைக்கணுங்க. அதே மாதிரி தான் கேரட்டும். இஞ்சி தோல் சீவி வச்சுருக்கேன். பொரியலுக்கு வேணுங்கிற மாதிரி நான் சின்ன சின்னதாகவே பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேங்க. கொத்தமல்லி தழை, புதினா தழை இது எல்லாமே கிள்ளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுமாதிரி கொஞ்சம் பெருசு பெருசு இந்த பாவக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வைக்க மாட்டோம் இல்லைங்களா. இந்த மாதிரி காய்கறிகளெல்லாம் இந்த மாதிரி பேக்கில் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்குமே நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரியே பொருள்களும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜ்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் கவரோடு வச்சிங்க அப்படின்னா இடமே பத்தாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் இடமும் பிடிக்கும். பார்க்கவும் ஃப்ரிட்ஜ் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இப்போ எல்லா பாக்ஸ்லையுமே மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பொருளெல்லாம் கெட்டு போகாமல் நல்லாவே இருக்குங்க. இடமும் உங்களுக்கு நல்லாவே மீதியாகும். இப்போ இந்த பாக்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாங்க. அம்மா வீட்டோட இது ரொம்பவே குட்டி ஃப்ரிட்ஜ் தான். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். ஆஷ் கலர் ஒரு சில்வர் கலரில் இருக்குங்க. அதுக்கு இந்த ப்ளூ கலர் கவர் நல்லாவே ஒரு எடுப்பாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி அழுக்கும் அவ்வளோவா தெரியாது. இந்த பேக்கெட்ஸ் 2 சைடுமே ஒரு 3 பேக்கெட்ஸ் மாதிரி இருக்குது. அதுலலாம் எதுவுமே இப்போதைக்கு வைக்கலைங்க. ஒரு சைடு செவுறு மறைச்சிடும், இன்னொரு சைடு எதுவும் வைக்காம தான் இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜோட அந்த டோரில் என்னென்ன வச்சுருக்கோங்க இதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இதில் முட்டை ட்ரே வச்சுருக்குது. அதுக்கப்புறம் இந்த உடச்ச கோதுமை, இந்த கம்பு, சோள மாவு இதெல்லாம் மேலே வச்சுருப்போங்க. அது கீழே செல்ஃபில் ஃபுட் கலர், பஞ்சாமிரதெல்லாம் வச்சுருக்கேங்க. இதில் ஏலக்காய் பொடி பண்ணி போட்டு வச்சுருக்கேன். பாதாம் வச்சுருக்கோம். இந்த 2 தாங்க வச்சுருக்கு. இதுக்கு அடுத்து இதில் கொஞ்சம் இந்த ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸு, ரொம்ப ரேராக எடுத்து யூஸ் பண்ணுற பேக்கெட்ஸ்லாம் வச்சுருக்கோம். அச்சு வெல்லம், அதே மாதிரி முட்டை குருமா பொடி, சில்லி பொடி, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, பஜ்ஜி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ் எல்லாமே இதில் வச்சுருக்குங்க. அதுக்கு அடுத்தது லாஸ்ட் ரேக்கில் உங்களுக்கு காய்கறிகள் தான் டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணுறது. பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி தழை, புதினா தழை இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்குங்க. தேங்காய் துருவல் இதெல்லாமே இந்த டோரில் வச்சுருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் அந்த ஐஸ் க்யூப் ட்ரே மட்டும்தாங்க. அதுவும் மூடி போட்டு வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் மேலேயும் பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போதைக்கு நாங்கள் எதுவுமே வைக்கலைங்க. இனி வெய்ய காலம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உள்ள தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது குல்ஃபி இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறது கொஞ்சம் இடமும் அதிகமாக பிடிக்கும். ஃப்ரீசருக்கு கீழே ஒரு ஓப்பன் டைப் ட்ரே மாதிரி இருக்கும். இதில் பால், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்கிறதாங்க. எப்பவுமே பால் பாக்கெட்டு, தயிர் இதெல்லாமே இதில் வச்சுருவோம். இப்போ அது கீழ் ரேக்கில் பூ வச்சுருக்கேன் ஒரு பாக்ஸில் போட்டு. இந்த இடத்துல நம்ம சமையல் பொருள் ஏதாவது குழம்பு மிச்சமாகிறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருள் நம்ம டக்குன்னு வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல தாங்க நாங்கள் வச்சுக்குவோம்.
பூ வந்து உள்ள ஒரு கவரில் போட்டு கட்டிட்டு மல்லிகைப்பூ வந்து ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பூவும் வந்து 1 வாரத்துக்கு மேலேயும் அப்படியே இருக்குங்க ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வைக்கும்போது. இதுக்கு அடுத்த ரேக்கில் வந்து மாவு ஐட்டம் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து தயிர் வச்சுருக்கேங்க. இந்த இடத்துல அப்படிதாங்க நம்ம சமையல் பொருள் எதுவும் மிச்சமாச்சுன்னா அதில் வைப்போம். அது கீழே இருக்கிறது அந்த காய்கறி ட்ரேக்கு மேலே இருக்கிற ரேக்கில் வந்து ஃபுல்லாகவே காய்கறிகள் தான். இந்த மாதிரி பாக்ஸில் கட் பண்ணி போட்டு வச்சுக்கிறதுனால இடம் எவ்வளோ மிச்சமாக இருக்குன்னு பாருங்களேன். இன்னுமே கூட ஒரு 5-6 பாக்ஸ் மேலே வைக்கலாங்க. காய்கறி வைக்கிற ட்ரே வந்து எங்களோடது ரொம்பவே சின்னதாங்க. அதில் வந்து தக்காளி வந்து ஒரு சைடு பிரித்து போட்டு வச்சுருக்கோம். இன்னொரு சைடு வந்து ஒரு 3 காய் தான் வச்சுருக்கோங்க. அதுக்கே பார்த்தா இடம் வந்து முடிஞ்சிருச்சு. இதே வந்து நம்ம எல்லா காய்கறியும் கவரில் போட்டு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இடமே பத்தாதுங்க. அதே மாதிரி பொருளும் வந்து அப்படியே நம்ம கவரில் வச்சோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு பார்க்கவும் ஃப்ரிட்ஜ் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. காய்கறிகளும் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே எடுத்து வைக்காமல் ஒரு 1 மணி நேரம் மட்டும் செலவு பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஃப்ரிட்ஜும் பார்க்க நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.